என்னமோ ஐயா இந்த திருப்புகளும் வேல்மாறலும் படிச்சுன்னா மனசு முருகா முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டே இருக்குன்னா என்ன அர்த்தம்? முருகன் மேல மயக்கம் வந்துருச்சு. என்ன நினைச்சாலும் போக மாட்டார், போகவே மாட்டீர். முருகா முருகா, கீழே விழுந்தாலும் முருகா, பெருமாள் கோயிலுக்கு போனாலும் முருகா, மாரியம்மன் கோயிலுக்கு போனாலும் முருகா, புரட்டாசினாலும் முருகா, கார்த்திகைனாலும் முருகா, எப்பவுமே முருகா முருகான்னு என்னத்த சொக்குப்பொடி போட்டு மயக்கினாருன்னு தெரியல. அப்படி மயங்கணும்னா ஒரு உண்மையை தெரிஞ்சுக்க, உங்களுக்கெல்லாம் இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா முருகன் உங்களை ஆட்கொண்டு விட்டான் அர்த்தம்.